ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வெற்றி ஆன்லைன் மீடியா. ஸோ சரியாக மணி 9:15 ஆக இப்போ சீஃபில் மகாமரி மணாலயத்தில் இருக்கோம். ஓகே, பக்தர்கள் குவிந்து வண்ணமாக இருக்காங்க. நிறைய கலவரம், நிறைய பிரச்சனைகள் உண்டாச்சு, உருவாச்சு, எல்லாம் முடிச்சு. ஓகே, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்னமும் நமது பாதுகாப்புக்காக போலீஸ் அதிகாரிகளும் மற்றும் எஃப்ஆர்யூ டீம் இன்னும் வந்து இங்கே தான் இருக்காங்க. ஸோ இங்கே உள்ள ஒரு சிலர் நம்ம கண்டிப்பாக வந்து வீடு காணுவோம். நீங்கள் இந்த வந்திருக்காங்க, இப்படி எல்லாத்தையும் வந்து நம்ம கேட்போம். மகாமாரி மனாலயத்தில் நடந்த ஒரு சம்பவத்தில் வந்துட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம், அந்த நேற்று நடந்த சம்பவம், இதில் வந்துட்டு மூணு இளைஞர்கள் வந்து சிறன் அடி அவங்களுக்கு அடி அட்மிட்டட் பண்ணியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில், சுப்பாஞ்சாயா மெடிக்கல் சென்டரில். தென் ஒரு பொம்பா ஊழியர் வந்து நேற்று தாக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவரும் வந்துட்டு ஐசியூவில் இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் நல்லா நல்லபடியாக குணமாக வரணும்னு நம்ம ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் வந்து செஞ்சுருக்கோம். ஸோ வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. நம்ம செய்கிற எல்லா காரியமும் பீஸ்ஃபுல்லாக தான் போகணும். இதுக்கு வந்து வந்து சப்போர்ட் பண்ணுற மக்கள் வந்துட்டு அதை கடைப்பிடிச்சி பீஸ்ஃபுல்லாக இந்த ப்ரொட்டஸ்டை கொண்டு போகணுமா, நம்ம இந்த ஆலயத்தை இங்கேயே தற்காக்கலாம். ஓகே, இந்த ஆலயம் வந்து இங்கே தான் இருக்கணும். இன்றைக்கி மினிஸ்டர்லாம் வந்துட்டு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, பேச போகிறேன்னு சொல்லியிருக்காங்க பிரதமர் மந்திரிக்கிட்ட. ஸோ நம்ம ஒரு நல்ல செய்தியை கூடியவர்கள் நன்றி. So, I would like to explain in English for the people over here. Okay? Danjuga dalam bahasa Melayu, saya akan beritahu apa yang berlaku di sini. Okay, kita telah menjalankan satu they call prayers, satu prayers yang untuk tiga orang termasuk dengan anggota bomba tersebut untuk kita dia sembuh secepat mungkin. So inilah beberapa ramai yang telah hadir hari ini untuk doa bersama agar semua dapat tahu apa yang berlaku di sini ya. Thank you.
That's why we used to advise public, don't follow up, you know, WhatsApp can be a lot of rumors. You wouldn't know that, whether it's the truth or whatever. So, through that's, online... That's what makes us... Yeah, that's why I told, even I get an IPD, so I go, don't hear whatever. Temple is underground, everything is on. As we usual, please come over. But of course, now, when some problems yeah, are step family, we need to some problem. It's not, you come here for one day, you know, 10,000 people were here, then the next day, no one was here. Even in Puri Mall, when I came in at 6:30, there wasn't anyone. When we saw the road, you know, so much of permission. Until 9 o'clock, there wasn't anybody. People started walking in. 9:30, it was. That's the situation. But everything I think is under control, unless there are some other people that are trying to provoke something else. In the name of religion, but in that story, but no, firm. What should be involved? Then yeah, that's what is here. Because it's very, everyone knows, the whole world knows that they are the one. Because what we have, Chandigarh was going on, I think, in the 1980s, there was like suspicious Chinese lands was coming here. And they are very new. Because all the new Chinese was coming here. Very, very professionally dressed in normal Chinese men, when they come to temple, they will come to church. Very professional. Then happened to be on the way to that they are very new things. Like we published the directors, of course. Both of them were the CEO of my team. I think we came here to some people. What's up? The department of the world. And the same person that we came back. We were in the list. The plan was time to the same of just within a second. You know. Yeah. By the time you look here, you know, you can, you saw about 200 people carrying the authentic open and shopping, you know, trying to face a ninja, you know, wearing jackets. But actually, their aim is not to harm anyone. It's just to make us to make it a place and we just capture the people. In this century, it's not the way. But actually, it's not. Right? Whatever it is, you are not supposed to attack any. You are not supposed to attack any religious organization. As I believe, no religion that they taught me about anyone. Yeah. And even a lot of colleagues, they are friends when I went back to university. And there is a reason why I was very wrong. Yeah. When I met, Then they carry another story, set of stories. Even now, I think in WhatsApp, so they are having too many, you know, different stories. You know? Actually, you see, we are in temple, we know what temple. Even today morning in public media, in the social media, they came out with a statement that the Bomba guy died. Perhaps he's still alive. And to the extent that the girl, you know, exposed that he's still alive, please pray for his spirit. You see, this is one fake news which created a lot of anger. And warriors. Right? When here, you see, I heard a voice from saying that in the Rendipur Archie, you know, that was the serious act. நடந்த சம்பவம் இங்கே நடந்துச்சு அவன் செத்தானா போனான்ற நமக்கு தெரியும் எப்படின்னு செய்தேன் வெளியில் உள்ளவங்க வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணாங்க பக்கத்தில் அதாவது சில பேர் என்னன்னா போஸ்ட் பண்ணுற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறது வந்து தி ஐடி பிஹேவிங் அஸ் தோ தே வாஸ் இன் த இன்சிடென்ட் பிளேஸ் அண்ட் தே நோ எவ்ரி ஸோ தீஸ் ஆர் த வைரல் திங் விச் இஸ் பாயிண்டிங் இன் த கம்யூனிட்டி அண்ட் எவ்ரி திங் அல்டிமேட் எஜெண்டா இஸ் டு மேக் ஷூர் தட் தி பீப்பிள் இஸ் ஹியர் யெஸ் தட் இஸ் ஹவ் ஐ கம்யூனிட்டி மெம்பர் யூ கம் இன் சப்போர்ட That should be the way to avoid posting so many... And the person who is posting actually, you have never seen them in life. Yeah. That is the best part. You know, the person who is posting, yeah, you know, making a video, you know, you can see that on social media, thousands of videos have been making, you know, condemning. You know, it's like, you bang me, I bang you, or something like that. You condemn me, then I condemn you back. It's just getting likes and shares. And yeah, exactly. Some people are like that. They need the mentality. Some, yeah, mentality. Oh, mentality. If I post something, if I get about 100 shares or 1,000 shares, it means my information are valuable. That's how people think. What is that, your population of this society? There's a lot of cyber troopers like this. Whatever it is, can doing my part.
அவர் என்ன ஆரம்பத்துக்கு சொல்லிட்டார், ஐக்கிட்ட ஒரு 1 இயர் முன்னாடி சொல்லிட்டார், நத்திங் நோபடி கேன் மூவ் திஸ் டெம்பிள் ஃப்ரம் ஹியர், இதெல்லாம் நம்பிக்கையாக இருக்குது அதுக்கு அதுக்கு மேலேயும் ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லி நாம நம்பணும். எஸ், மனிதர்கள் வந்து யூசி தேர் பிளான், வெல் பிளான் ஹேப்பன் இது அப்போ க்ளோஸ் அண்ட் இன்சிடென்ட், நல்லபடியாக பிளான் பண்ணி நடந்திருக்காங்க, நல்லா பிளான் பண்ணிருக்காங்க, ஹோம்ஒர்க் நிறைய செஞ்சுருக்காங்க, பட் ஸ்டில் அதுக்கு மேலேயும் ஒரு சக்தி இருக்கு. Previously, before this incident took place, all of them were under one condition. It means, you know what was their argument? You see, no court has sent rules and regulation, everyone have followed the law. That was their basic argument. Yes. So we agree, not to say we don't agree with the court. We all are under law, we all are educated. Yes. We agree that, but there are certain sentiments that we have to look at. Rules and regulations have been created by human beings. Yes. There's something that beyond the law, you can say the land belongs to anyone. But please remember, no one owns any piece of land in this world. You don't even own your own, you know, breath. You know, you're talking about leasehold land. When you are living in a leasehold body, then you don't know when you're going to die. So, you know, sentiments are something that you have to think before you move. And it's not 1 year or 2 years, it's 147 years old. You know, the old civil estate, as I've been telling, 16 estate, you know, ஒவ்வொரு எஸ்டேட்லாம் ஒரு கோயில் தமிழ் பள்ளிகள் இன்னும் 16 estate, 4 தமிழ் பள்ளிகள் எல்லாமே சுடுகாடு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் போய் ஒரு சீஃபீல்னு சொல்லி நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த ஐலண்டில் உள்ள சீஃபீல் இந்த எஸ்டேட் யார் ஆரம்பிச்சாங்கன்னா அந்த ஃபேமிலி தான் இருக்கும். ஆனால் இந்த மலேசியன் சீஃபீல் சொன்னால் இந்த கோயிலோட படத்தை மட்டும்தான் கேட்குறாங்க, ஹோல் சீஃபீல் மாறி மாட்டேன், வேறு எதுவுமே இல்லை. தே ஜஸ்ட் போட் சீஃபீல் எஸ்டேட் ஒரு மிக எஸ்டேட், அந்த எஸ்டேட்ல வந்து சைன் யூபி வாங்கிச்சு, ஆனால் அதுக்கு சின்னமே இல்லை. ஸோ அந்த வரலாற்றை வந்து ஏன் அழிக்க முயற்சி பண்ணுறீங்க? அவ்வளோதான், நம்ம வந்து கேட்கல. இன்னொன்று என்னென்னா, இந்த நிலம் வந்து நாம் யாருக்கிட்டையும் கேட்கல, கொடுக்கப்பட்ட நிலம். கொடுக்கப்பட்ட நிலம் மகாலிங்கம் ஐயா வந்து அமைச்சராக இருக்கும் பொழுது எக்ஸ்போவாக இருக்கும் 87 எழுதி கொடுத்துட்டா இருந்த நிலத்தை கான்ஸ்டி மகாலிங்கம். இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் 1987. ஸோ அப்போ சிவலிங்கம் சார், சிவலிங்கம் தத்துவ சிவலிங்கம் வந்து அப்போ இங்கே இருந்தபொழுது எக்ஸ்போவாக இருக்கும்பொழுது இந்த ஆலயத்திற்கு வந்து சைன்யூபிட்ட ஃபைட் பண்ணி 1 ஏக்கர் கோவிலுக்கும் 5 ஏக்கர் தமிழ் பள்ளிக்கும் வாங்கி கொடுத்து 87 கொடுக்கப்பட்ட நிலம், அங்கீகரிக்கப்பட்ட நிலம் எக்ஸ்போ மீட்டிங்ல கொடுத்து பண்ணி சைன் பண்ணி லேண்டை வந்து கோயிலுக்குன்னு அலோகேட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து இல்லாத ஒண்ணை நம்ம ஃபைட் பண்ணோம்னா அது தவறான ஒரு விஷயம். ஒரு புறம்போக்கு நிலம் மற்றவங்க நிலத்தில் நம்ம கோயில் வச்சோம், 147 வருஷம் கோயில் வந்து இன்னைக்கு அவங்க வந்து கெசட் அந்த கோயில் 100 வருஷம் கோயில், அப்போ அவங்க கொடுக்கும்போது அந்த கோயில் வந்து சரியா வரும் 100 வருஷம். அதுக்கு தான் அந்த ஹெரிட்டேஜ் மூலியமா அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ கொடுத்த நிலத்தை எப்படி நீங்க மாத்துறீங்க? அதுதான் எங்க கேள்வி. நீங்க மாத்துறது பிரச்சனை இல்லை. ஒரு ஆலயம்ன்றது என்னையோ இல்லை உங்களையோ வச்சு கோயில் நடக்க போகிறோம், நீங்கள் தலைவராக இருக்கலாம், நான் தலைவராக இருக்கிறேன், ஆனால் பொதுமக்கள் வந்தால் அதுக்கு பேர் கோயில். ஸோ பொதுமக்களோட என்ன பொதுமக்கள் கொடுத்துறாங்க அதன் பிரகாரம் தான் இங்கே இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் நடக்குதுதான். இட் ஈஸ் பை அந்த 2 வழி அரிசனை, அந்த 2 வழி நெய் விளக்கு, அந்த உபயம் எல்லாமே மக்கள் கொடுக்குறாங்க. அப்போ இந்த கோயிலை நீங்கள் மாற்றி வைக்கணும்னு சொன்னீங்கன்னா மக்களை கூப்பிடுங்க, மக்கள்கிட்ட கேளுங்க. கோயில் கொண்டு போய் கட்டினீங்கன்னா மக்கள் போகும். நீங்கள் கோயில் கட்டி சாமி வச்சு உட்காந்து அந்த கோயில் கட்டத்தை நிறைய நம்ம ஃபீல் பண்றோம். அருணாச்சலம் நம்ம பட்டு ஒரு அருணாச்சலம் யூ வாண்ட் டு பை திஸ் லேண்ட், டெவலப் பண்ண அப்பார்ட்மெண்ட் போடுறதுக்குள்ள காமிச்சிடும். அப்புறம் பிறகு ஒரு 2-3 மாசம் கழிச்சு மெட்டி மிப்பினே ஆஸ்தி இருந்தோம், சரியா வரலங்க. கண்டிப்பா முடிச்சிருக்கலாம்,
It is written that you are not supposed to touch her, just give her the piece of land. We are not asking what, we are not begging for it. We are just asking what has been given. So politically people can say this fellow, this person did wrong, that person wrong. Please, நம்ம இங்கே பாலிட்டிக் பேசுவோம். எவ்ரி ஒன் ஹேவ் தேர் ஓன் பாலிட்டிக்கல் வியூ. உங்களுக்கு ஒரு வியூ இருக்கும், எனக்கு ஒரு வியூ இருக்கும், அது உங்களோட டெமோக்ரஸியோட. ஐ ஹேவ் மை ரைட்ஸ் டு எக்ஸ்பிரஸ், யூ ஹேவ் யுவர் ரைட்ஸ் டு எக்ஸ்பிரஸ், யூ ஹேவ் யுவர் ரைட்ஸ் டு சப்போர்ட் சம் ஒன், ஐ ஹேவ் மை ரைட்ஸ் டு. ஸோ இட்ஸ் நாட் நெசசரி வென் ஐ எம் சப்போர்ட்டிங் சம் ஒன் தட் யூ ஆர் ராங். வென் ஐ எம் சப்போர்ட்டிங் சம் ஒன் ஐ எம் ராங். வி ஹேவ் அவர் ஓன் வியூ. ஸோ டோன்ட் பாலிடைஸ் ஆல் திஸ் இஷ்யூஸ். சிட் டவுன், திங்க் தட் நம்மளோட சமுதாயத்தை பற்றி மட்டும் மற்ற விஷயங்கள்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போனது வந்து அவர் சொல்றது வந்து நம்ம ஒத்துக்கலாம். ஏன்னா வந்து நிறைய மாற்றங்கள், இந்த மாதிரி மாற்றங்கள் மாறி அது ரொம்ப நாளா ஆகலாம். ஆனால் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அது பத்து வருஷமா, பத்து வருஷத்துக்கு முந்தைய நடந்த குழப்பங்களுக்கு இந்த பத்து வருஷம் சென்று அதை மாற்றங்கள் நம்ம எதுவுமே கொஞ்சம் பாசிட்டிவாவே நினைப்போம். பக்கத்துல ஆட்சி எடுத்த பொறுப்பாடு தான் இந்த பத்து பிரச்சனை ரொம்ப ஊதம். ஒரு பத்து பேருக்கு வந்து நம்ம இங்கதான் இருப்போம் நினைப்போம். ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்தம் பத்தாயிரம் பேர் இல்ல, ஒட்டுமொத்த நாடே இன்னைக்கு இந்த கோயில் தான் இருக்கும். இதுக்கு மேல வந்து இந்த கோயில வந்து அவங்க அவங்களா நாங்களா முடிவு எடுத்து கோயில மாற்றணும் நினைச்சாலும் எங்களை அடிப்பாங்க. அவங்களா கொண்டு போய் கோயில மாற்றணும் நினைச்சாலும் அவங்களை அடிப்பாங்க. இன்னைக்கு வந்து நம்ம நாமளும் யாரும் முடிவு எடுக்க முடியாது, சமுதாயம் தான் இன்னைக்கு முடிவு எடுக்கும். அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. அதை நான் முதல்ல சொன்னேன்ல, ஆயிரம் பேர் முடிவு எடுத்தாங்க, அந்த அம்பாள் அந்த சக்தி என்ன முடிவு எடுக்கிறது அதுதான் அதோட முடிவு. ஸோ ஷீ ஹவ் டிசைடு இந்த கோயில் இங்கே தான் இருக்கணும், அது என்ன மாற்றமும் இல்லை. அதில் நிறைய விஷயங்கள் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. சமுதாயத்தோட ஒத்துமையை நம்ம பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். சமுதாயத்தோட ஒத்துமையை எத்தனையோ வருஷம் சேர்ந்து எல்லா சமுதாயமும் வந்து ஒன்றாக வந்ததை வந்து நம்ம பார்க்கணும். அது ஒரு பெரிய தட்டி பிடி போயிருக்கலாம். அதாவது ஒரு ஒரு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு ஹிந்துவா வந்து தமிழரா ஒரு ஹிந்துவா வந்து ஆதரவு, அது நம்மளுடைய கடமை, உங்களோட கடமை. ஸோ அதாவது நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப என்னோட கருத்து என்னன்னா, இந்திய சமுதாயம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பிரிஞ்சிருந்தாங்க. ஒரு பத்து இருபது வருஷமாவே சமுதாயம் பிரிஞ்சுதான் இருந்துச்சு. பொலிட்டிக்கல் வியூவில், மற்ற ஜாதி அடிப்படையில், இந்த மாதிரி விஷயங்கள் தமிழ் பள்ளி பிரச்சனையில பிரிஞ்சிருந்துச்சு. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நான் என்ன சொல்வேன்னா, இந்த சமுதாயம் வந்து இன்னைக்கு மீண்டும் ஒன்று போகிறதுக்கு இந்த ஆலயம் வந்து ஒரு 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 பேஸாக ஒரு மூல கம்பாய், இட் இஸ் ஒரு யூனிட்டியை வந்து நீங்கள் ஃபார்ம் பண்ணி அது வந்து எல்லோரும் கூட. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை நடக்கும்போது போலோரும் மலேசியா எல்லா இந்தியன்ஸும் போய் இந்த பற்றி எல்லாருமே போலீஸ் அதே வந்து இந்த சமுதாயத்தை ஒன்றாக எடுத்து. ஸோ இவந்தும் சில விஷயங்கள் அசம்பாவிதங்கள் நடந்தது, ஆனால் 90% நம்மளோட வெற்றி, நம்மளோட சமுதாயம், இந்த கோயிலோட வெற்றின்னு சொல்கிறத விட இந்த இனத்தோட வெற்றி ஒற்றுமையில் நடக்கணும். அது ரொம்ப அரசியலாக நம்ம பார்க்காம, மற்ற விஷயங்கள் நம்ம பார்க்காம, ஒரு அடிப்படை மனிதர்களாக நம்ம பார்க்கணும். ஆலயம் வந்து எல்லாருமே அதெல்லாம் ஒன்றுதான், ஆலயத்துக்கு வந்துட்டோமா எல்லாம் ஒன்றாக இந்த விஷயத்தை வந்து ஆலயம் அந்த இது இருக்கு. ஆனால் எல்லாருமே வரணும். அது இப்போ நிறைய ஈவன் இளைஞர்கள் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த உணர்வு வந்து இந்த ஆலயம் வந்து ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட், இட் ஹாஸ் மேட் அ வெரி பிக் டேர்னிங் பாயிண்ட். கண்டிப்பாக இது ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள். அதாவது நான் நேற்று கூட நிறைய ஒரு ஒரு 30 ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் செஞ்சிருப்பேன். எல்லா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நான் சொன்னது என்னென்னா, நான் என்கரேஜ் பண்ணுவேன் நம்ம சமுதாயத்தில் இந்த சமுதாயம் மாறணும்னா முதல்ல நம்ம சிந்தனை மாறணும், ரெண்டாவது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இறை வழிபாடு முக்கியத்துவம் கொடுக்கணும் நம்ம சமுதாயம். அப்போ தான் எல்லாத்தையும் மாற்ற முடியும்னு நான் சொல்லுவேன். கன்க்ளூஷனில் இப்போ தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்காக உங்களோட முயற்சிகளுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அது வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நம்ம மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை, அவங்க வந்தாங்க, அவ்வளோ தூரம் வந்துட்டாங்க, அப்புறம் நான் உங்களை அறிமுகப்படுத்தி அப்புறம் இப்படி கண்டிப்பாக நீங்கள் தான் ஆக்சுவலி நம்ம நம்ம நிறைய பேர் வந்தது. ஆனால் நாங்கள் வந்து டக்குன்னு வேலை முடிஞ்சுன்னு அவரு வந்துட்டாரு, ரஷ் பண்ணிட்டு நல்லா வந்துட்டு சரி போய் முதல் நம்ம பார்ப்போம் என்ன சொல்லலாம். காவலர் காவலர் அப்படி சொல்லலாம், காவலர் கூட
orang kuat lah. பெரிய மாற்றம் வரங்க ஒரு பிஎம் நன்றி வணக்கம் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி சாப்பிடலையா அன்னைக்கு சாப்பிடலையாண்ணா Okay everyone, so a lot of people is watching our live video. Just want to update what is going on here. We are doing a special prayer for the firefighter who was injured on the day. A special prayers for them, for the injured firefighter. தமிழ்லையும் மலாய் மலாய்காரங்க பார்க்குறாங்க தமிழ் தான் முடிச்சுட்டு எல்லாம் மலாயில் பேசுங்க மலாய்காரங்க பார்க்குறாங்க அதாவது இந்த நம்மளுடைய குறிப்பாக இந்தியர்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம் காரணம் என்றால் நம்முடைய ஆதரவு ஒற்றுமையுடைய பலத்தை காட்டுறது அந்த பலத்து வாயிலாக மற்றும் வந்து நம்மளை வந்து வணக்கம் நீங்களே வந்திருக்கேன் நம்மளுடைய ஒரு இந்தியர்களுடைய உணர்வில் எங்கள் ஆலயத்திலிருந்து எங்களுடைய முடிஞ்ச அளவுக்கு எங்களுடைய ஆதரவு நம்ம காட்ட வந்திருக்கோம் அதே சமயத்தில் நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் தகவல்கள் சொல்கிறாங்க அவங்களுக்கும் இந்த வேலையில் நன்றி ஆனால் அது உண்மையான தகவலாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் காரணம் இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஒற்றுமை எப்படி இருக்குது ஒரு பிரச்சனைகளை நம்ம பேசும்பொழுது என்ன பின்னால் வந்து அது ஒரு பாதிப்பு உருவாக்குது இந்த ஆலயத்துக்குன்றதை நம்ம உணரணும் ஆலயம் வந்து நம்ம எல்லாமே வந்து ஒன்றுபட்டு அந்த ஆலயத்துக்கே வந்து தூணாக இருந்தால் அது ஒன்று சிறப்பாக இருக்கும் அது என்னுடைய கருத்து எல்லாத்துக்கும் ஒரு கருத்துக்கள் இருக்கும் ஆனால் ரொம்ப முக்கியமானது நமது ஒற்றுமை நமது ஒற்றுமை வந்து இருந்தால் கண்டிப்பாக நம்ம சாதிக்க வேண்டியது நிறையாக இருக்கிறது அது நம்மளால் சாதிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நம்ம நம்பி சொல்ல வேண்டிய ஒரு கடமையும் இருக்கிறது எல்லாம் வந்து ஆதரவு கொடுத்ததுனால் இன்றைக்கி இந்த ஆலயம் வந்து இங்கேயே நிலை நிலைச்சி இருக்கோன்ற ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது நம்முடைய பிரார்த்தனை கண்டிப்பாக இருக்க வேண்டும்
kepada sahabat di luar sana yang beragama Islam, kami masyarakat India tidaklah mempunyai sebarang isu ataupun masalah walaupun kita dalam satu negara yang berpadukan pada kepercayaan dan perlembagaan yang ada di negara kita. Kita saling menghormati. Kita mungkin ada sedikit gangguan yang mungkin dikatakan emosi. Harus kita jaga apa yang telah kita lalui sekarang. Dan saya harap sahabat di luar sana, jangan kita mengeksploitasikan isu-isu ini, tapi lebih kepada menghormati satu sama lain. Kita sebagai satu di Malaysia ini, kita harus saling hormat menghormati. Bagi masyarakat India, tidak pernah kita dalam sejarah ini tidak ada sebarang salah laku ataupun gangguan. Maka yang sama juga diharapkan daripada semua pihak. Dengan berlakunya keadaan semasa, banyak video-video ataupun kemarahan timbul. So, sudah tiba masa untuk kita meredakan semua dan mengakrabkan hubungan kita. Dan saya harap tiada sebarang masalah yang timbul lagi. Tapi kita harus mencari jalan penyelesaian daripada pihak polis untuk mengetahui siapa dalang di belakang perkara ini. Itu yang sangat penting dan kami mengharapkan dan mempunyai kepercayaan kepada Ketua Polis Negara untuk menyelesaikan ataupun memberi kepada negara, menunjukkan kepada negara ini, rakyat ini, bahawa siapa yang salah harus dibawa ke muka pengadilan. Saya harap tiada lagi isu politik dimainkan, tetapi lebih kepada isu individu dan tapak tanah ini. Dan saya harap semua pihak memberi kerjasama kepada pihak penguasa, dan kami juga sedang melihat bukan saja di Selangor ataupun Kuala Lumpur, tetapi di seluruh negara sedang melihat apa yang akan berlaku dan sedang berlaku. Dan kami juga mohon keadilan untuk semua dan mengharapkan mereka yang melakukan kesalahan ini akan dibawa ke muka pengadilan. Sekian. Baik, itu saja pada hari ini. Semua dapat tahu apa yang berlaku di sini. Kita ada special prayers bagi orang-orang yang telah tercedera dalam kemelut yang telah berlaku. Baik, dan kami harap, kita harap, kita doa bersama untuk mereka sembuh secepat mungkin. Baik, itu saja. Okey, itu kali ini video nombor Eventry Online Party kerana anewarikum, ஒரு சிறிய வேண்டுகோள். அடிப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஸோ அவங்களாம் வந்து நல்லபடியாக குணமாகணும்னு எல்லாரும் வேடிக்கணும். ஓகே.